அழிந்து போகின்ற ஆத்துமாக்களை தினமும் தினமும் நினைப்பே. கர்த்தரும் இரட்சகரும் மீட்பெருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன்தாமே ஒருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் மார்க்கு 14 அதனுடைய 8வது வசனம். இவள் தன்னால் இயன்றதை செய்தாள் என்று இயேசு கிறிஸ்து தன்னுடைய சமூகத்திலே தன்னை நேசித்து தன்னுடைய ஜீவனுக்குரியவைகளை இயேசுவின் நாம மகிமைக்காக சமர்ப்பித்த மரியாளை குறித்து இங்கே ஆண்டவர் சொல்லுவதை காண முடிகிறது. இவள் தன்னால் இயன்றதை செய்தாள் என்று ஆண்டவர் அவளை குறித்து சாட்சி கொடுப்பதை நாம் பார்க்கிறோம். தேவனுடைய நாமத்தினாலே இன்றைக்கு இந்த மாதத்திலும் ஆண்டவர் நமக்கு சொல்லுகிற காரியம் தேவனுக்கு புகழ்ச்சியாக. நாம் நமக்காக நம்மால் இயன்றதை செய்வதை தேவன் அங்கீகரிப்பதில்லை. நாம் தேவனுக்கு சாட்சியாக தேவனுக்கு நம்மால் இயன்றதை செய்ய வேண்டும் என்று ஆண்டவராகிய தேவன் விரும்புகிறார். அதை தேவனுக்கு மகிமையாய் செய்ய வேண்டும். இயன்றதை செய்தோம் என்றால் ஏதோ கொஞ்சம் செய்தோம் அப்படி இல்லை. இருக்கிறதிலே பரிபூரணமானவைகளை, இருக்கிறதிலே முதன்மையானவைகளை தேவனுக்காக செய்த இந்த மரியாள் தேவனால் அங்கே பராமரிக்கப்படுவதையும் மற்ற மனிதர்களால் உண்டான வசை சொற்களை தடுத்து ஆண்டவர் இவளுக்காக பரிந்து பேசுவதையும் நாம் காண முடிகிறது. இந்த மாதத்திலே நமக்காக கர்த்தர் எழுந்தருள வழக்காட, நமக்காக கர்த்தர் நியாயத்தை நடப்பிக்க அவர் விருப்பமுள்ளவராய் இருக்கிறார். அதை செய்ய வேண்டும் என்றால் நாம் நமக்கு இயன்றதை கர்த்தருக்கு மகிமையாக, கர்த்தருடைய நாமத்திற்கு புகழ்ச்சியாக செய்ய வேண்டும். நாம் நமக்காக வாழ்ந்த காலங்களை விட்டுவிட்டு நாம் தேவனுக்காக நம்முடைய உச்சிதங்களை, உன்னதமான மகிமையான நேரங்களை, காலங்களை, நம்முடைய ஸ்தோத்திர உழைப்பை, நம்முடைய பொருளாதாரங்களை தேவனுக்காக செலுத்த வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம். இதை செய்யும் பொழுது நமக்கு விரோதமாய் இருக்கிற கிரியைகளை கர்த்தர் முறியடிப்பதையும் காண முடிகிறது. 6வது வசனத்திலே இயேசு அவர்களை நோக்கி, அவளை விட்டுவிடுங்கள், ஏன் அவளை தொந்தரவு படுத்துகிறீர்கள், என்னிடத்தில் நற்கிரியைகளை செய்திருக்கிறாள் என்று இயேசு அந்த ஸ்திரீயை நெருக்கின, ஸ்திரீயை அவமதித்த, ஸ்திரீயை பழித்த, தூசித்த அந்த ஜனங்களிடத்திலே அவர் வழக்காடுவதை காண முடிகிறது. அவர் அந்த ஸ்திரீக்காக எழுந்து நின்று யுத்தம் செய்வதை, நியாயம் செய்வதை பார்க்க முடிகிறது. நம்முடைய விஷயங்களிலே நியாயம், நீதியும், விடுதலையும், ஜெயமும், நாம் ஜெபிக்கிற காரியங்களிலே ஆண்டவருடைய உத்தரவும் உண்டாக வேண்டும் என்று சொன்னால் நாம் இன்றைக்கு நமக்குரியவைகளையே சிந்தித்துக் கொண்டிராதபடிக்கு நாம் நம்மால் இயன்றதை தேவனுக்காக, தேவனுடைய நாம மகிமைக்காக, அவருடைய ராஜ்யத்தின் வளர்ச்சிக்காக செய்ய வேண்டும் என்று ஆண்டவராகிய தேவன் விரும்புகிறார். அதை செய்யும் பொழுது நமக்காக கர்த்தர் எழுந்தருளுகிற தேவனாய் காணப்படுகிறார். நமக்காக அவர் யுத்தம் பண்ணுகிற தேவனாய் காணப்படுகிறார். இந்த மாதத்திலும் ஆண்டவராகிய தேவன் நமக்காக எழுந்தருள, யுத்தம் பண்ண, நம்முடைய விண்ணப்பங்களுக்கு பதிலை தர, நமக்காக சத்துருக்கள் மத்தியிலே பந்தியை ஆயத்தப்படுத்த, நாம் வெறுமையா இருந்து நமக்குரியவைகளையே சிந்தித்துக் கொண்டு ஓடாதபடி தேவனுக்குரியவைகளை சிந்தித்து நம்மால் இயன்றதை சுவிசேஷத்தை அறிவிக்கிறதன் மூலமாய், தேவ சமூகத்திலே ஆத்துமாக்களுக்காக பாரத்தோடு ஜெபிக்கிறதன் மூலமாய், தேவராஜ்யம் கட்டப்பட பொருளாதாரத்தின் உதவிகளை செய்வதன் மூலமாக நம்மால் இயன்றதை தேவராஜ்யத்திற்காக செய்வோம். நம்முடைய காரியங்களை கர்த்தர் செம்மையாக, மகிமையாக நடத்தி நம்மிலே அவர் மகிமைப்படுவார். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நல்ல இந்த காலை நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தகப்பனே, இந்த நேரத்திலும் கர்த்தாவே, நாங்கள் இந்த ஆண்டவரே நாளின் காலை நேரத்தில் நீர் தந்த வார்த்தை, அவள் தன்னால் இயன்றதை செய்தாள் என்று. ஆமாண்டவரே, நாங்கள் இயன்றதை கர்த்தருடைய நாம மகிமைக்காக செய்யும் பொழுது எங்கள் விஷயத்திலே கர்த்தர் ஆண்டவரை இறங்கி ஆண்டவர் அற்புதம் செய்கிறீர்.
ஆண்டவரை நன்மை செய்கிறீர், வழக்காடுகிறீர், எங்களுக்காக காரியங்களை செவ்வைப்படுத்துகிறீர். அவரும் எங்களை ஆண்டவர் நெருங்காதபடிக்கு பாதுகாக்கிறீர். அதற்காக ஸ்தோத்திரம். இந்த உண்மையை புரிந்து கொண்டவர்களாய் எங்களுக்குரியவைகளே நாங்கள் சிந்தித்துக் கொண்டிராதபடி தேவனுக்குரியவைகளிலே கவனம் செலுத்த ஆண்டவர் உதவி செய்யும். அப்படி செய்கிறபடியாய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.